சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், நோட்டிஃபிகேஷன் பண்ணாம கிளிக் பண்ணிருக்கேன். நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சண்டே மீட்டப் போயிட்டு வந்து 5 to 6 days ஆச்சு. திடீர்னு பாலச்சந்திரன் என்னடா செயினை க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக் ஆச்சு. ஆனால் செயின் வந்து க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு நான் கேட்டேன். பண்ணணும்டா அப்படின்னு அவர் சொன்ன பிறகு எனக்கு ஆச்சரியம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் 500 kilometers வரும்போது எல்லாமே நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ அப்படின்னு கேட்கும்போது அப்போ நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன்னா பெரிய ரைடர்ஸாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ரைடர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 500 kilometers வந்து எப்போ ரீசைக்கிள் ஆகுதோ அது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஷோரூமில் அப்படி இல்லை. ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன சர்வீஸ் ரேட் கொடுக்குறாங்கன்னா நம்ம அப்போ கொண்டு போய் கொடுப்போம். பழசாக இருந்தாலும் சரி, புதுசாக இருந்தாலும் சரி, அப்படி கொடுக்கும்போது அவங்க ஸ்ப்ரே பண்ணி தராங்க. அது ஒழுங்காக ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பட் அப்படி சொல்லும் போது எனக்கு என்ன ஒரு ஷாக்கிங்கான விஷயம்னா, ஒரு செயின் ஸ்பெக்கரோட லைஃபிங் வந்து 18,000 kilometers வரைக்கும். அது கரெக்டாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா 10,000 ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் சொல்கிறாங்க. அதுக்குள்ள வந்து பிரேக்கர் அளவுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாலாஜினை கேட்டால் என்ன லூப் யூஸ் பண்ணலாம்னு சொல்லும் போது அவங்களே இந்த பிராண்ட் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஒரு கடையில் போய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். சண்டே போயிட்டு வந்த பிறகு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டஸ்ட் ஆகிருக்கு. ஸ்போக் ஆகட்டும், செயின் ஆகட்டும், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட் நான் செயின் கட்டுறேன் பாருங்களேன். இதான் சொன்னேன்ல, கரெக்டாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டுனா இந்த மாதிரி தான் துரு பிடிச்சி பிரேக் ஆயிரும். 500 kilometers வந்து கரெக்டாக நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியிருந்தோம்னா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. அது மாதிரி பண்ணாதனால தான் இந்த மாதிரி இப்போ துரு பிடிச்சிச்சு. மெயினாக நான் ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன்னு. பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோ லூப்பில் நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செயின் கிளீனிங்க்கு, ஒன்று செயின் லூப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செயின் கிளீனிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 225 rupees. ஒன்று வந்து 245 rupees. மொத்தமாக நான் 470 rupees நான் இதுக்கு செலவு பண்ணியிருக்கேன். நாங்கள் க்ளீன் பண்ணலாம். தண்ணி ஊற்றும் போது சீட் கவரை மெயினாக கழட்டிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி தான் நடக்கும். சீட்டு ஃபுல்லாக இப்படி நனைஞ்சிடும். அதனால தான் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஸ்பான்ஜ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது சீக்கிரமாக நனைஞ்சிடும். அதனால தான். நான் செயின் ஃபஸ்ட்டு உள்ளது ஏன் நான் சொல்கிறேன், ஏன்னா என் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழுக்காக இருக்குது. அதனால் வந்து நம்ம செயின் கழுவிட்டு இங்கே பண்ணோம்னா இந்த அழுக்கெல்லாம் மறுபடியும் இங்கே ஒட்டும், நம்மளுக்கு வந்து 2 வேலையை போயிடும். அதனால தான் நான் வந்து செயின் வந்து கடைசியில் கழுவுறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். 500 kilometers வந்து நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருந்தா மட்டும்தான் வந்து நெக்ஸ்ட் 500 kilometers வரும். இல்லைன்னு வச்சுங்களேன், கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து கரெக்டாக கொடுக்காது. அது எப்படின்னா செயின் வந்து நம்ம சப்போஸ் இங்கே வீட்டில் நின்று பார்த்தோம்னா அது வந்து ஆயில் டைப்பாக இருக்கணும். ட்ரையாக இருந்துச்சுன்னா வந்து பர்ஃபார்மன்ஸ் குறையும். சில டைம் வந்து துருப்பிடிக்க காரணமே அதுதான். நான் ஏன் இந்த பேப்பர் போட்டிருக்கேன்னா, இப்போ வந்து நம்ம செயின் கிளீனிக்கு வந்து இது எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஷேக் பண்ணிக்கலாம். இதை ஏன் நான் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன், இது ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி பிடிச்ச பிறகு அந்த ஆயில் வந்து நம்ம கீழே விழுக்கும். தரையில் விழுந்துச்சுன்னா வந்து நம்ம க்ளீன் பண்ணிருக்க முடியாது. அதனால் பேப்பரில் விழுந்துச்சுன்னா அதை அப்படியே மடித்து நம்ம தூக்கி வீசிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னா, இப்படி ஆங்கிள் வச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு படுற மாதிரி, அதாவது இந்த சைடு படுற மாதிரி இருக்கணும், அந்த சைடு படுற மாதிரி அடிக்கணும். அப்புறம் ஃபஸ்ட்டு நான் இப்படி வரைக்கும் அடிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இப்படி மூவ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடு அடிக்கணும். அதே மாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த சென்டர் ஸ்பாட்டையும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு சென்டர், ரைட் சைடு நான் வந்து ஃபுல்லாக வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். 5 minutes வந்து வெயிட் பண்ணணும்.
5 minutes later. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ப்ரஷ் எடுத்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு சென்ட்ரு ரைட் வந்து தடைக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பண்ணணும். ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணும் அந்த ஆயிலும் இருக்கும். அதனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து ப்ரெஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு பண்ணணும், அப்புறம் இந்த சைடும் இருக்கும். அதனால் நம்ம இந்த சைடு வந்து நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ப்ரெஷ் வச்சு எல்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ தண்ணி வச்சு ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியை வச்சு துடைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணி எடுத்து வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தேய்க்கணும். ஏன்னா அப்போ தான் ஆயில் வந்து அப்படியே வரும். நீங்கள் பார்த்தீங்களா ஆயில்? ஏன்னா நம்ம வந்து இப்போ செயின் கிளீனிங் போட்டதுனால வந்து இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து ஃபஸ்ட் ஆக்சுவலாக க்ளீன் பண்ணியாச்சு. செயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் லூப் ஒன்றும் அடிக்காமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது செயின் மாதிரி இப்போ காட்டுது. இப்போ ஆக்சுவலாக நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி வந்து கொஞ்சம் வார்ம் ஆகணும் எப்பவுமே. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கீர் போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிளச்சை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். இந்த பேப்பர் எதுக்கு நான் யூஸ் பண்ணேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆக்சுவலாக செயின் மாதிரி தான் பாருங்க. செயின் வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா இப்படி ஸ்ப்ரே பண்ணும் போது அலாயில் வந்து படக்கூடாது. பட்டுச்சுன்னா உங்களுக்கு அலாய் வந்து அழுக்காயிரும். அப்புறம் மண்ணு படும். அப்புறம் நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது உங்களுக்கு டெஸ்ட் படும். அது நீங்கள் வந்து அதை தொடச்சிட்டு இருக்கணும். அதனால நான் அந்த பேப்பர் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடு அடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் சென்ட்ரலே அடிச்சிருக்கேன். ரைட் சைடு வந்து அடிச்சுக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு அடிச்சிருக்கேன். இது வந்து அவ்வளோ ஷைனிங் இல்லை. இது ஈவினிங் டைம் தான். ஆனால் இருந்தாலும் நான் மார்னிங் வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். அது எப்படின்னு உங்களுக்கு அடுத்த ஷாட்டில் காட்டுறேன். இதான் சொன்னால் உங்களுக்கு காலையில் பார்க்கும்போது ஷைனிங்காக இருக்குன்னு சொன்னேன்ல, அதான் இது. என்னடா கையில் வச்சு நிற்கணும் மட்டும் நினச்சாதீங்க. இதனால் வேலை செஞ்சதுக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டு தான் ஐஸ்கிரீம் தான் வீட்டில் செஞ்சாங்க. மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஒன்று ஸ்டே டியூன் வித் யூடியூப் சேனல். தேங்க்யூ கைஸ்.